Hello friends, welcome to Home Heaven. இன்னைக்கு கோயம்புத்தூர் டிராவல் vlog-ஓட பார்ட் 3. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் எந்த இடத்துக்கு போக போறோம்னா வைதேகி ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து 35 கிலோமீட்டர்ஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி vlog-ல வந்து ஆதியோகி பார்த்திருப்பீங்க. அங்க இருந்து ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு இந்த வைதேகி ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸுக்கு போகிற ரூட் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. போகிற வழியில் ஃபுல்லாகவே வாழைத்தோப்பு, அப்புறம் தென்னந்தோப்பு. இதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் வீடியோ ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு டிராக்டரில் வந்து நிறைய தேங்காய் வச்சு எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. நரசிங்கபுரம்ங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது இந்த வைதேகி ஃபால்ஸ். நம்ம இப்போ வந்து வைதேகி ஃபால்ஸும் ரீச் ஆயாச்சு. இதுதான் அதோட வழி. போற ரூட் வந்து வண்டியை பார்க் பண்ணிட்டு இந்த கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். டைரக்டர் சுந்தரராஜனோட வைதேகி காத்திருந்தால் படத்துல இந்த வைதேகி ஃபால்ஸை ஒரு சில காட்சிகளா எடுத்திருப்பாங்க. அதனால இந்த ஃபால்ஸுக்கு வந்து வைதேகி ஃபால்ஸ்னு பேர் வந்துச்சு. கிளியரா இருக்கு வாட்டர். வர இங்கிலீஷ் எல்லாம் பேசுது. இந்த ஏரியாவில் வந்து அடிக்கடி யானைகள்லாம் வரும்னு சொன்னாங்க, இந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. ஸோ இந்த இடத்துக்கு வரதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக இல்லை கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வாங்க, தனியாக வர வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபால்ஸில் நீங்கள் குளிக்கலாம் முடியாது, ஜஸ்ட் கொஞ்சம் காலெல்லாம் வச்சு கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியும், அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் குளிக்கலாம் பிளான் பண்ணி வராதிங்க. போறாங்களா எல்லாரும்? அப்படி போயிட்டு வரலாம், வாங்க நாம அப்படி போகலாம். நான் நல்லா பண்றனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற. இல்ல இல்ல, சும்மா தொட்டு பார்த்துட்டு ஹாய் சொல்லிட்டு போயிடும். நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற புறாடி நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ. இது வந்து வைதேகி ஃபால்ஸ். தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கு. இவ்வளவு நாள் இந்த கொரோனா இஷ்யூங்கிறதுனால இவ்வளவு நாள் அது க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஜஸ்ட் இப்போ 1 hour முன்னாடி தான் இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஈஷா பார்த்துருப்பீங்க. ஈஷாலேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 8 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் இருக்குது. நல்லா ஃபேமிலியோடு வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பிளேஸ். வைதேகி ஃபால்ஸை பார்த்துட்டு வர வழியில் ஒரு அம்மா வந்து சின்ன வெங்காயத்தெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வெங்காயத்தை விலைக்கு கொடுப்பாங்களான்னு கேட்டோம். அவங்க கொடுக்குறேன்னாங்க. நாலு கிலோ 100 ரூபாய். கட்டன் 5 கிலோ வச்சுக்கோங்க. அங்கே வாங்குறதுக்கு இங்கே ஒன்று நட்டமாக கொண்டு போய் தொலைச்சி போகணும். இது நமக்கு இல்லை, உங்களுக்கு சேர்த்து வாங்கிக்கலாம். சரி சரி. இது வந்து கிலோ 80 ரூபா 90 ரூபா வரைக்கும் விற்கிதுங்க. இப்போ இதை நாங்கள் வாங்கிட்டு போனால் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு ஃப்ரெண்டுக்கெல்லாம் கூட கொடுப்போம். தூரத்துல இருந்து தான் வரும். அதான் சொல்றேன். இவ்வளோ இது 65 நாள் 70 நாளில் தோண்டிடுவோங்க. 10 நாள் ஆகி போச்சுங்க. 10 நாள் கடையான் தோண்ட முடியலைங்க. சப்பலாகி போச்சுன்னு தோண்டி போட்டு 10 நாள் ஜாஸ்தி ஆச்சுன்னா இந்த மாதிரி ஆகிடுங்க. அது முளைச்சி வந்துடுது பாருங்க. கொஞ்சம் லேட்டா
அறுவடை பண்ணால் முளைச்சி வந்துடுது. காலம் ஊன்றுதாங்க. ரெட்டை ஓட்டி 1 ஏக்கரா 100 சென்ட் தோண்டி கொண்டு வந்து இங்கே பட்டரக்கட்டை போடுறதுக்கு 15,000. அப்பா 1 ஏக்கருக்கு 15,000. இதில் 15,000 அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் நடவு நட்டு வந்தாங்கன்னா அந்த 20 ஆளுக்கு 2 கிலோ மிச்சருங்க, சக்கரை தூள், 2 நேரத்துக்கு பாலுங்க எல்லாம் வாங்கி தரணும். இது எல்லாமே வந்துட்டு இவங்க லாபம் இல்லை. சரியா 65 நாள்ன்றப்ப 2 மாதம் உழைப்பு இல்லையா? சரிங்க அடிங்க. என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று இருக்கிற காட்டை நம்ம காப்பாற்ற. கடைக்காரன் காசு கேட்குறேன், தோட்டத்துக்காரர் நேற்று வந்துட்டு போகிறாங்க. மழை வந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் மோசமாயிடும் இல்லையா? மழை வந்துதான் இப்படி ஆகி போச்சுங்க. அதான் சரியான மழை நல்ல மழை வேஸ்டான மாதிரி எல்லாம் வேஸ்ட்டு தான். என்ன பண்ணுறதுங்க? 8 கிலோ. ஆமாம் 8 கிலோ வாங்கியிருக்கிறோம். சரிம்மா வரம்மா. சரிங்க பாருங்கம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கோவை குற்றாலம். இது கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டரில் இருக்குங்க. கோயம்புத்தூரில் பார்க்க வேண்டிய முக்கியமான சுற்றுலா தலங்களில் இந்த கோவை குற்றாலமும் ஒன்று. இந்த ஃபால்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட கண்ட்ரோலில் இருக்குங்க. இதோட டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா மார்னிங் 10 to 3 o'clock. அதே மாதிரி வீக்லி ஆஃப்னு பார்த்திங்கன்னா மண்டே அன்னைக்கு வந்து இது க்ளோஸ்டில் இருக்கும். நாங்கள் விசிட் பண்ணும்போது கோவிட் பீரியட்ன்றதுனால ஃபால்ஸ்க்கு என்ட்ரி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஃபால்ஸ்குள்ளே போகிறது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. இங்கேருந்து ஒரு 2 kilometers நம்ம வெஹிக்கிள் அலோவ் பண்ணுவாங்க. அங்கே பார்க்கிங் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து ஃபாரஸ்ட் வெஹிக்கிள் வச்சுருப்பாங்க. அந்த வெஹிக்கிளில் நம்மளை வந்து இன்னொரு 2 to 3 kilometers ஃபாரஸ்ட்குள்ளே வந்துட்டு கூப்பிட்டு போவாங்க. அந்த இடத்துல அவங்களோட வண்டியை பார்க் பண்ணிட்டு அங்கிட்டு ஒரு 1/2 kilometer நம்ம நடந்து போகணுங்க. ரொம்பவே அழகான ஃபால்ஸ் இது. இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னா வந்துட்டு உலகத்துலேயே இருக்கிற ஸ்வீட்டஸ்ட் வாட்டர், அதாவது ரொம்ப டேஸ்டான வாட்டரில் இந்த சிறுவாணி வாட்டர் வந்துட்டு 2nd பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸை கோவை குற்றாலம்னும் சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ்னும் 2 பேரில் சொல்லுவாங்க. இந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்கு என்ட்ரி ஃபீஸாக அடல்ட்ஸ்க்கு 50 rupees, சில்ட்ரன்ஸ்க்கு 20 rupees சார்ஜ் பண்ணுறோம். ஈஷா போயிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரும்பொழுது இந்த ட்ரீ ஹவுஸை பார்த்தோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது ஆர்டிஃபிஷியல் ட்ரீ மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து இந்த ட்ரீ ஹவுஸை பண்ணியிருந்தாங்க. ஜஸ்ட் நாங்கள் வரும்போது பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே ஷூட் பண்ணோம். கோவை குற்றாலம் போயிட்டு கோயம்புத்தூர் வர வழியில் நாங்கள் இந்த கிரேப்ஸ் சேல்ஸ் பாயிண்ட் ஒன்று பார்த்தோம். பின்னாடி வந்து கிரேப்ஸ் தோட்டம் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு இந்த பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அப்படியே டைரெக்டாகவும் சாப்பிட்லாம், ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். அது வந்துட்டு சேல்ஸும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் அந்த கிரேப்ஸில் செஞ்ச ஒயின், நான் ஆல்கஹால் ஒயின் இதெல்லாமும் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே போய்ட்டு கிரேப்ஸ் வாங்குறதுக்கு போகும்போது 70 rupees per kgன்னு சொல்லிட்டு 2 kg பாக்ஸஸில் வந்துட்டு அவங்க சேல் பண்ணுறாங்க. 140 rupees வந்துச்சு ஒரு பாக்ஸு. நாங்கள் ஒரு பாக்ஸ் வாங்கினோம். அடுத்து நாங்கள் போன லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மருதமலை முருகல் கோவில். ரொம்பவே அழகான ஒரு மலை கோவிலுங்க இது. இந்த கோவில் அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய பொம்மைங்க, பால், கண்ணாடி இந்த மாதிரி கடைகள் நிறைய இருந்துச்சு. இது ரொம்ப பெரிய மலை இல்லை. சொல்ல போலான்னா வந்துட்டு ஒரு 10 minutes டிரைவில் வந்துட்டு நம்ம இந்த மலைக்கு மேலே ரீச் ஆகிடலாம். இந்த மலை அடிவாரத்துலேருந்து நடந்து போகிறதுக்கு படிக்கட்டுகளும் இருக்குது. மலையில் நம்ம வண்டிங்களை பார்க் பண்ணுறதுக்கு நல்ல ஆம்பிள் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அங்கே நாங்கள் போனது வந்து ஹாலிடே டைம்ன்றதுனால கோவிலில் நல்ல கூட்டம் இருந்துச்சு. இதில் வந்து உங்களுக்கு நார்மல் தர்ஷனம் இருக்குது, 20 rupeesன்னு சொல்லிட்டு சிறப்பு வழி, அதாவது வந்துட்டு ஸ்பெஷல் தர்ஷன் அதுவும் இருக்குது. இந்த மலையிலேருந்து நம்ம பார்க்கும்பொழுது சிட்டியோட வியூ வந்துட்டு ரொம்ப அழகாகவே தெரியுங்க.
நெக்ஸ்ட்டு நாங்கள் போன லொக்கேஷன் கிராஸ்கட் ரோட். இது வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருக்குங்க. ஹார்ட் ஆஃப் த சிட்டின்னு சொல்லலாம். இங்கே கிடைக்காத பொருளே இல்லைங்க, எல்லாமே இருக்கும். ஹோட்டல்ஸு, கோவிலுங்க, மாலுங்க, துணி கடைங்க, பூக்கடைங்க, மல்லிகை கடைங்க எல்லாமே இருக்கும். கையில் பர்ஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எப்படி அந்த பர்ஸ் இறச்சி போகுதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு சீக்கிரமாக காலி ஆகிடும். நாங்கள் போனது கிறிஸ்மஸ் நியூ இயர் சீசன்றதுனால எல்லா கடைகள்லையும் லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. கடைங்களும் எக்கச்சக்கமாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் இருக்கவங்க பெரிய லிஸ்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு கடையாக நின்று ஒரு பொருளாக வாங்குறதுக்குள்ளே எங்களுக்கு நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தேவையான ஸ்வீட் ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறமா பசங்களுக்கு தேவையான ஃபேன்சி ஐட்டம்ஸு, வீட்டுக்கு கேலண்டரு, இது போல் சில திங்ஸ் எல்லாம் வந்துட்டு நாங்களும் இங்கே வாங்கினோம். இந்த கிராஸ்கட் ரோடில் 2-3 காஃபி ஷாப்ஸ் வருங்க. உங்களுக்கு நல்ல பியூர் ஃபில்டர் காஃபி கிடைக்கும். சொல்லும் போது நாக்கில் அப்படியே எச்ச ஊறுது. இந்த கிராஸ்கட் ரோடில் தாங்க கோயம்புத்தூர் ட்ரேட்மார்க்கான கௌரி சங்கர் ஹோட்டல், கோவை கிருஷ்ணா ஸ்வீட்ஸ், லாலாய் மிட்டாய் கடை, இது போல் நிறைய கடைங்க இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர் வந்தாலும் மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்பாட் தான் இந்த கிராஸ்கட் ரோட். நேந்திரன் சிப்ஸ் வாங்குறதுக்கு பெஸ்ட்டான பிளேஸ்னால் நம்ம கோயம்புத்தூர் தாங்க. இங்கே கிடைக்கிற சிப்ஸ் வந்து கேரளாவில் கிடைக்கிற சிப்ஸோட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். கோயம்புத்தூரில் பார்க்குறதுக்கு நிறைய இடங்க இருக்குங்க. ஏதோ எங்களுக்கு கிடைச்ச டைமில் என்னென்ன இடத்த கவர் பண்ண முடியுமோ அதை மட்டும் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். கோயம்புத்தூர் வரும்போது இந்த இடத்தெல்லாம் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஹோம் ஹெவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.